ஹாய் கைஸ், எம்ஐ நோட் 6 ப்ரோ ஒன்று சவுண்டு கரன்னு கேட்குது. ரிங்கெட் சவுண்டு சரியாக இல்லை, எனக்கு ஸ்பீக்கர் கேட்கல, மைக் கேட்கலன்னு வந்திருக்கு. ஸோ நான் ஆடியோ ஐசி மாற்றி செக் பண்ண போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ரிங்கரு, ஸ்ட்ரிப்பு, கேபிள், சிசி எல்லாம் மாற்றி பார்த்துட்டேன். ஸோ ஆடியோ ஐசியை கழட்டிட்டேன். ஆடியோ ஐசி வேறு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஐசி அதில் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். ரீபால் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணிக்கிறேன். புது ஐசி வச்சுருக்கோம். ஓகே, ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி உட்கார வைக்கிறேன். ஓகே, ஐசி மாற்றியாச்சு, செக் பண்ணி பார்க்கலாம். ஆயிடுச்சு. சவுண்டு கிளியராக கேட்குதா? கேட்குது, ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.